இது Lenovo A1000. இதில் பார்த்தீங்கன்னா மொபைல் டெட்டு, நோ ரெஸ்பான்ஸ், அதாவது ஆனாகலை, அவ்வளோதான். கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னா மொபைல் ஆன் ஆகலை, ஒன்லி வைப்ரேட் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்து செக் பண்ணி பார்க்குறோம், எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. ஓகேங்களா. இந்த A1000 பொறுத்த வரைக்கும் டச்சு ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் கம்பல்சரி 100% நம்மளே சொல்லிடலாம், அதில் வந்து வாட்டர் லாக் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வாட்டர் லாக் தான், டச்சில் வாட்டர் லாக் பட்டு இருந்தால் மட்டும்தான் டச்சு ஒர்க் ஆகாமல் போகும். தென் இது இந்த மொபைலை பொறுத்த வரைக்கும் A1000 பொறுத்த வரைக்கும் டெட் ஆகிடுச்சு அப்படின்னா அது வாட்டர் லாக் ஆகலை மட்டும்தான் டெட் ஆகும். மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளம் தானே டெட் ஆகாது. ஓகேங்களா. பாருங்கள், சரி, வாட்டர் லாக் ஆகியிருக்கு, தெரியுதுங்களா. இந்த ரெட் கலர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் லாக் தான். வாட்டர் லாக் பாருங்க, டிஸ்பிளே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வாட்டர் லாக். பார்த்தீங்களா. சரி, இதை நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இப்போது. சரி, பார்ப்போம். இந்த பேக் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் லாக் ஃபார்ம் ஆகிருக்க பாருங்கள், இந்த அளவுக்கு ரெஸ்ட் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதெல்லாம் பார்த்தோன்னா டெட்டில் தான் இருக்குது, மோஸ்ட்லி ரெடி ஆகிறதுக்கான சான்சஸ் இல்லை. அதுக்கு முன்னாடி ஷீல்டு ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஷீல்டில் ரொம்ப வாட்டர் லாக் இருந்ததுன்னா ரெடி ஆகிறதுக்கு சான்சஸ் இல்லை. பாருங்கள், ஷீல்டில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெழுகு மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்ற மாதிரி. ஓகே, இதில் தண்ணி உள்ளார எதுவும் ஆகலை. சப்போஸ் க்ளீன் பண்ணால் ரெடி ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், டிஸ்பிளே கனெக்டில் ரெஸ்ட் ஆகி இருக்குது. டிஸ்டர்ப் பாருங்கள். சரி, ஓகே, ஜஸ்ட் ஒரு க்ளீன் பண்ணி பார்ப்போம், ஓகே ஆகிடுச்சா இல்லையான்னு பார்ப்போம். ஆக்சுவலாக ஸ்ப்ரே பண்ணுறத ரிமூவ் முற்றிலும் தவிர்த்துடுங்க. ஸ்ப்ரேலாம் பண்ணாதீங்க. இந்த மாதிரி தனியாக ஒரு டேபிள்லேயோ இதுலேயோ வீழ்த்திட்டு அதுக்கப்புறம் ப்ரெஷ்ஷை வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுங்கள். ஓகேங்களா. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுங்க. ஓகே, க்ளீன் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு க்ளீனாக இருக்குது. அதுக்கு முன்னாடி கண்டினியூட்டி செக் பண்ணணும். கண்டினியூட்டி ஓகே, க்ளீன் நினைக்கிறேன். உங்களுக்கு அதே தான், 15 நார்மலாக இருக்குது. போர்டு எதுவும் ஷார்ட் எதுவும் இல்லை. தென் அதுக்கு முன்னாடி டிஸ்பிளே இப்போ பாருங்கள், டச்சு கனெக்டரும் பாருங்கள், டச்சு கனெக்டர் ரெஸ்ட் ஆகிருக்கு. தெரியுதுங்களா உங்களுக்கு. பாருங்கள், டச் கனெக்டர் ரெஸ்ட் ஆகிருக்கு, இந்த ஒரு இது மட்டும். தென் டிஸ்பிளே லைட்டிங் அதே மாதிரி தான், இந்த லாஸ்ட் கார்னரில் ரெஸ்ட் ஆகிருக்கு. நம்ம ட்ரை பண்ணலாம், டிஸ்பிளே ரெடி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா. அந்த எப்பயுமே தண்ணி பட்டுது அப்படின்னாலே கரெக்டாக அந்த ப்ளஸ்ஸு எதுவோ அது மட்டும்தான் ரெஸ்ட் ஆகும் எல்லா இதுலேயும். அதுக்கப்புறம் அதே மீறி தான் அதுக்கப்புறமேட்டா அந்த டச்சோட கனெக்டரு, அதில் போகிற கெப்பாசிட்டர், அது எல்லாமே ரெஸ்ட் ஆகும். அதுக்கு முன்னாடி அந்த ப்ளஸ்ஸு மைனஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு இதுதான், ப்ளஸ்ஸு மட்டும்தான் கட் ஆகும். உள்ளார எப்படி இருக்குன்னு தெரியல, நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். இங்கே கட் ஆகின மாரி தெரியுது, கட் ஆகலை. ஓகே, லாஸ்ட்டு ஒரு லைன் மட்டும் கட் ஆகி போயிருக்கு. பார்ப்போம், இங்கே நடுவில் ஒரு லைன் கட் ஆகிருக்கு, அது லாஸ்ட்டாக செக் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டு ஒரு லைன் கட் ஆகிருக்கு, நல்லா தெரியுது.
அதுக்கு முன்னாடி ஷார்ப்பாக இருக்கணும். ஓகேங்களா, இதுதான் மஸ்ட்டு. பண்ணிவிட்டு அதான் இப்போ நிற்கலை. அது அவசரப்பட்டு நிற்காது. அழைச்சிட்டு ஜஸ்ட்டு ஒரு இது ஃபுல்லாக வச்சு தீத்திருங்க. தெரியுதுங்களா? ஓகே, ட்ராக் அடிச்சாச்சு. உங்களுக்கு அந்த கட்டானது மட்டும் லைட்டாக மைனூட்டாக வச்சு ட்ராக் அடிச்சு வச்சுருக்கு. இப்போ ஜஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது, ஆன் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆன் ஆகுது, ஆக்சுவலாக வைப்ரேட் ஆகுது. இப்போ இல்லை, வைப்ரேட் ஆச்சு. அதுக்கப்புறம் அதான் லைட்டிங் வரல. இப்போ டச்சு கொஞ்சம் கட்டாகி போயிருக்கு. டச் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்ப்போம். மோஸ்ட்லி இந்த மொபைல்லாம் தண்ணியில் ஊந்து போச்சு, வாட்டரில் விழுந்துடுச்சு அப்படின்னாலே பேட்டரி ரிமூவ் பண்ணிவிடுங்க. பேட்டரி ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 80% அதை ரெடி பண்ணிடலாம். மேக்ஸிமம் ரெடி பண்ணலாம், வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சில பேர் என்ன பண்ணுவாங்க, தண்ணியில் ஊந்துட்டோடனே அப்படியே தொடச்சிட்டு வெயிலில் காய வைப்பாங்க. சன்ரைஸ் அந்த ஏதாவது உலர்த்தம் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. எப்படி பண்ணாலும் அந்த தண்ணின்றது அது ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணுற வரைக்கும் அது அப்படியே தான் இருக்கும். அது க்ளீனே ஆகாது. ஓகேங்களா? ஸோ தண்ணியில் எந்த ஒரு மொபைலாக இருந்தாலும் தண்ணியில் விழுந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் யோசிக்காதீங்க, பேட்ரி ரிமூவ் பண்ணிங்க. இன்பில்டு பேட்ரி அப்படின்னா நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. தண்ணியில் ஊந்து போச்சு அப்படின்னாலே சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாலும் அந்த டிஸ்பிளே லைட்டிங் இருக்குது பார்த்துக்கிட்டிங்களா, அந்த டிஸ்பிளே லைட்டிங்கில் மட்டும்தான் உங்களுக்கு மாய்ஸர் ஆகும். தண்ணியில் இந்த மொபைல் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த டிஸ்பிளே பவர் ஐசி, அந்த டிஸ்பிளே ஐசி மட்டும்தான் போகும். அதனால் நீங்கள் தண்ணியில் ஊந்துடுச்சு அப்படின்னால சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. மேக்ஸிமம் ரெடி ஆகிறதுக்கான வாய்ப்பு அதில் அதிகம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாலே ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு பக்கத்தில் எதனா ஒரு சர்வீஸ் சென்டரு, லோக்கல் சர்வீஸ் சென்டர் எது இருந்தாலும் போய்ட்டு க்ளீன் பண்ணுறது. க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன் ஆகிடும். பார்ப்போம். ஓகே, Lenovo வந்துடுச்சு. டச்சு கனெக்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்பிளே வருதான்னு பார்ப்போம். பாருங்கள், டச்சு ஒர்க் ஆகலை. அப்போது அந்த இதுதான், புரியுதுங்களா? இந்த டச்சு தான், இதுதான் காரணம் அதுக்கு. ஏன்னா இந்த லாஸ்ட்டு லெக்கு மட்டும் பாருங்கள் கட் ஆகி இருக்குது. ஓகேங்களா? அந்த லாஸ்ட்டு லெக்கு மட்டும் என்ன பண்ணணும், லைட்டாக ஒரு ஷார்ப்பான கத்தி ஒன்று எடுத்துங்க, லைட்டாக சுரண்டிடுங்க. மேக்ஸிமம் ரெடி ஆகிடும். எந்த ஒரு மொபைலும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களா, இதிலே ரெடி ஆகிடும். ஜஸ்ட்டு ஒரு கீரில் மட்டும் போடுங்க. கீழே போட்டு அந்த பேஸ்ட் லைட்டாக தடவிடுங்க.
பேஸ்ட்டு மட்டும் ஃபுல்லாக தடவிட்டு சொல்கிறேங்க என்ன இருக்குங்களா அதை எடுத்துக்கிட்டு பாருங்கள். ஓகேங்களா, ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிடுது. எதுக்காக அப்படின்னு சொன்னால் கரெக்டாக அந்த இதில் போய் உட்காராது, அந்த நாப்பில் போய் உட்காரணும். உட்கார்றதுக்காக தான் இந்த ட்ரிக்ஸு. ஓகே, க்ளீன் பண்ணியாச்சு. ஓகே, டச் ஒர்க் ஆகுது. ஜஸ்ட் ஒரு இது தான், வாட்டர் லாக் அப்படின்னாலே ஒன்று டச்சில் ஒரு கனெக்டர் போகும், தென் டிஸ்பிளேவில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு மைனஸ் அதுதான் ரெஸ்ட் ஆகும். ரொம்ப வாட்டர் லாக் அப்படின்னா மட்டும்தான் ஃபுல்லாகவே ரெஸ்ட் ஆகும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. உங்களுக்கு இது புரிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புரியலைன்னா ஜஸ்ட்டு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள், மற்றபடி எதுவும் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.